Hello viewers, welcome to Hariniyakil Creations. இன்னைக்கு நாம ஒரு travel vlog தான் பார்க்க போறோம். ஊட்டி ட்ரிப் பத்தி தான் பார்க்க போறோம். ஊட்டிக்கு போறதுக்கு முன்னாடி நாங்க மேட்டுப்பாளையத்துல இருக்க எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க் அப்படிங்கற இடத்துக்கு போயிருந்தோம். பேரை கேட்டவுடனேவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதுல நிறைய பேர்ட்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு. பேர்ட்ஸ் மட்டும் இல்ல, வேற என்னெல்லாம் இருந்தது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கலாம். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பிளாக் தண்டர் போற வழியில இருக்கு. கூகுள் மேப்ல போட்டாலே உங்களுக்கு ரூட் வந்துடும். நாம என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கிட்டு போகும்போதே அங்கே சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. உள்ளே இருக்க பேர்ட்ஸை நாம் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அதை நம்ம படிச்சுட்டு போகும்போது உள்ளே நமக்கு ஒரு பிளேட்டில் சன்ஃப்ளவர் சீட்ஸ் கொடுக்குறாங்க. நாம் உள்ளே போனதும் முதல்ல பார்க்கறது சன்கன்யூர் அப்படிங்கிற பேர்ட்ஸ் தான் பார்க்குறோம். நிறைய கூட்டமாக இருந்தது. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நம்ம மேலே ஏறி உட்காந்துருது. நம்ம கையில் இருக்க சன்ஃப்ளவர் சீட்ஸை மட்டும் அது கொத்தலை, நம்மளோட ஜுவல்ஸ் எல்லாமும் கொத்த ஆரம்பிச்சிருது. அங்கே இருக்க கேர்டேக்கர்ஸ் எல்லாமும் அதான் சொல்கிறாங்க, ஜுவல்ஸை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் போட்டிருந்தாங்க. இப்போது அடுத்ததான் நம்ம பார்க்குறது கோல்டன் ஃபெசன்ட் அப்படிங்கிற சைனா கோழி. இப்போ நாம் பார்க்கறது ரெட் மோல்கன். அதுக்கு மேலே மல்டி கலரில் இருக்கிறது ரெயின்போ லாரிக்கீட். நாம் இந்த பேர்ட்ஸை பார்க்க போகும்போது இந்த பேர்ட்ஸுக்கு கொடுக்கறதுக்காக நம்மள்கிட்ட ஒரு பிளேட்டில் முலாம்பழம் கொடுத்தாங்க. நம்ம பிளேட்டில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை கையில் வச்சுருந்தாலும் சரி, நம்ம மேலே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்து ஏறி உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருது. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்கறது கின்னி பிக். இது எலி வகையை சார்ந்தது. இதுவும் முலாம்பழம் சாப்பிடுது. இப்போ நம்ம பார்க்கறது இக்வானா உடும்பு. நாங்கள் போன போது தரையில் படுத்திருந்தது. அடுத்ததாக நம்ம பார்க்கறது பைனாப்பிள் கனூர் அப்படிங்கிற பேர்ட்ஸ் தான் பார்க்குறோம். இந்த பேர்ட்ஸ்க்கும் பிளேட்டில் சன்ஃப்ளவர் சீட்ஸ் கொடுத்தாங்க. பிளேட் மேலேயே ஏறி உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருது. இந்த பேர்ட்ஸ்லாம் சீடு சாப்பிடும்போது உள்ளே இருக்க சீட் மட்டும்தான் சாப்பிட்றது, வெளியில் இருக்க தோலை வந்து துப்பிடுது. அது பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது. இந்த பிளேட்டை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக தோல் மட்டும்தான் இருக்குது. இப்போது அடுத்ததாக நம்ம பார்க்கறது கீரி. நம்ம போன போது தூங்கிட்டு இருந்தது. இந்த மாதிரி ஓப்பன் கண்ணாடி பாக்ஸஸ்லாம் விதவிதமான எலி வகைகள் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஹாம்ஸ்டர் அப்படின்னு சொல்கிற வெள்ளெலி. இது மாதிரி வரிசையாக 4-5 பெட்டியில் வச்சுருந்தாங்க. இது முள்ளெலி அப்படின்னு சொன்னாங்க, ஹெட்ஜ்ஹாக். இப்போ நம்ம பார்க்குறது டிராகன், ஓனான் வகையை சேர்ந்தது. இது மட்டும் இல்லாமல் 3 பாம்பு வெரைட்டியும் மூடின கண்ணாடி பாக்ஸஸில் வச்சுருந்தாங்க. நாம் பார்த்த எல்லா பாம்புமே இந்த மாதிரி சுருண்டு படுத்திருந்தது ஓரத்தில். அடுத்ததான் நாம் பார்க்கறது மக்கா. இந்த கிளியெல்லாம் அழகாக பேசும் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணதுக்கப்புறம் ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளியும் நம்மள்கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அதோட நகம்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருந்தது. அடுத்ததான் நம்ம பார்க்குறது ஆப்ரிக்கன் கிரே பேரட். அது பாருங்களேன், பொறுமையாக நடந்து போய் சாப்பிட்றத பார்க்கவே அழகாக இருக்குது. அவ்வளோதான், இங்கே இருக்க பேர்ட்ஸ் அனிமல்ஸ் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இங்கே பாருங்கள், ஒரு சின்னதாக வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிலுக்காக தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறதையும் பார்க்க முடிஞ்சுது. அந்த சமயத்தில் எல்லா பேர்ட்ஸும் கீக்கின்னு கத்திண்டு பறந்து போகிற போது ரொம்ப இனிமையாக இருந்தது கேட்குறதுக்கு. நீங்களும் இந்த இடத்துக்கு ஃபேமிலியோடு போய் என்ஜாய் பண்ணுங்கள். பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணுற இடமா இருக்குது. அடுத்த வீடியோவில் ஊட்டி ட்ரிப் பற்றி நம்ம இன்னும் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.